guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பலாக்கொட்டை வறுவல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வாணல் வச்சு எண்ணெய் ஊத்திக்கிங்க தேவையான அளவுக்கு. எண்ணெய் காஞ்சிச்சு, அடுத்து கடுகு சேர்த்துக்குங்க. அடுத்தது உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ கடுகுலாம் வெடிச்சிச்சு, அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பலாக்குட்டியை குக்கரில் உப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்துருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அடுத்தது மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாலாம் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இதில் கொஞ்சமாக இப்போ தண்ணி தெளிச்சிக்கங்க. ஏற்கனவே அவிச்சிட்டோம், இருந்தாலும் மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் வேக வைங்க. இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். பலாக்கொட்டையை வேஸ்ட் ஆக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு காய வச்சு உரித்து இந்த மாதிரி வச்சு பொரியல் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.